ஹாய் கைஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் B4 தமிழ் டெக். அண்ட் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னன்றதை பார்த்தீங்கன்னா, ஹெட்லைட் வந்து உடஞ்சிருச்சு. இது வந்து மாற்றுறதுக்கு வந்தாங்க. நம்மளுடைய ஃப்ரெண்ட் தான் வந்து மாற்றுறதுக்கு வந்தார். பட் வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இதனுடைய ப்ரைஸ் அண்ட் டீட்டெயில், அதாவது பார்த்திங்கன்னா இது எப்படி வந்து மாற்றினாங்கன்றது என்னால் காட்ட முடியல. பட் இருந்தாலும் கூட இது மாற்றினதுக்கப்புறம் எப்படி இருக்குது, அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதனுடைய காஸ்ட், அதாவது வந்து இதனுடைய ப்ரைஸ் எவ்வளோ வருதுன்றதை இந்த வீடியோவில் நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆளில் போட்டுன்னா அப்புறம் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலராக ரீச் ஆகும். ஓகே கைஸ், இதில் என்னென்ன வருதுன்றதை பார்த்தீங்கன்னா வெறும் எல்இடி செட்டப்பில் தான் வந்து ஃப்ரண்ட் ஹெட்லாம்ப் பொறுத்தளவுக்கு இருக்கும். அண்ட் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி போயிட்டு இருந்தது போல் இருக்குது, அந்த டாடா ஏசி. அங்கே போயிட்டு தெரியாமல் அப்படியே போய் இடிச்சிட்டாரு போல். இடித்த உடனே வந்து லைட்டாக ஒரு டச் தான், அப்படியே உடஞ்சிருச்சு. இந்த எல்இடி ஃபுல்லாகவே வந்து உடஞ்சிருச்சு. ஆனால் ஒர்க் ஆகுது, ஆனால் அதில் பிரச்சனை இல்லை. பட் இருந்தாலும் உடஞ்சிருக்கு, அந்த காரணத்தினால மாற்றலாம் அப்படின்ற காரணத்தினால போயிருக்காரு. பட் இதனுடைய ப்ரைஸ் கேட்டிங்கன்னா நீங்களே வந்து மிரண்டுருவீங்க, அவ்வளோ ரேட்டாக இருக்குது. அண்டு இந்த எல்இடி பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா இதனுடைய ரேட்டு பொறுத்தளவுக்கு சரியாக தவறான்றதை நான் சொல்லலை. பட் இதனுடைய ப்ரைஸ் வந்து இவ்வளோ இருக்குன்றதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். சப்போஸ் எந்தனா ஒரு டைமில் வந்து நீங்கள் வந்து வண்டி சப்போஸ் எடுக்கிறீங்க, அண்டு எடுக்கிற டைமில் வந்து இந்த மாதிரி வந்து இருந்ததுன்னா பட் நீங்கள் மாற்றுறதுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு ப்ரைஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சிக்க ஆர்வமாக இருப்பீங்கன்றதை நான் எதிர்பார்க்குறேன். அண்டு உங்களுக்கு நான் வீடியோவை நான் காட்டிடுறேன். அண்ட் இப்படி தான் இருக்குது. அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒயர்ஸ் எதுவுமே வராது. அண்டு மேலே அந்த ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் வந்து மேலே கார்னரில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு சிப், அந்த ஒரு கனெக்டர் மாதிரி இருக்கும். தென் அதில் போட்டு கனெக்ட் பண்ணிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு லைன் வர ஆரம்பிச்சிடும். அண்டு ஆட்டோமேட்டிக்காக வந்து இப்படி தான் வந்து இது வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா. தென் இது வந்து பழசு, அதாவது வந்து இது வந்து மாற்றுறதுக்கு முன்னாடி இருந்தது. பட் அதை நான் வந்து கவர் பண்ண முடியல, எம்ரிலே சாரி. அண்ட் எல்இடி சிப் பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா கீழ் சைடு தான் இருக்கும். அண்டு கீழே வந்து கொடுத்துருப்பாங்க. அண்டு அதில் வந்து கீழேயும் மேலேயும் இருக்கும் ஹைபீம் போடும்போது. அண்டு இது தான் வந்து லைட் கைஸ். அண்ட் இப்போ மாற்றி இருக்கக்கூடிய இந்த லைட்டு பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வெளிச்சம் வந்து இருக்குன்றதை நீங்களே பார்க்கலாம். அண்டு சின்ன ஒரு இது தான். அண்டு வந்து நான் வந்து அது நம்பர் பிளேட்டு சம்திங் வந்தது, அது வந்து அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், காட்ட வேணாம்னு சொல்லிட்டாங்க, அதனால் நான் காட்டல. அண்டு இதுதான் கைஸ் மாற்றின லைட்டு, நீங்கள் வந்து டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். அண்டு இது வந்து ஹோண்டா SP125 Bs6 தான். அண்ட் இதனுடைய எல்இடி லைட் பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா இதனுடைய காஸ்ட்டின் விலை பார்த்திங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து வர ரேட்டு ஒன்று. பட் அவங்க மாற்றி கொடுக்கறதுக்கு அதுக்கு ஒரு தனிப்பட்ட சார்ஜஸ் எடுத்துக்கிறாங்க. அண்டு சார்ஜஸ் பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா இதனுடைய லைட்டின் விலை மாடல் பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அண்டு ப்ரைஸ் காஸ்ட் பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா 2204 ரூபா 23 பைசா வருது. அண்டு அது மட்டும் இல்லாமல் எல்லாமே சேர்த்து அண்டு டோட்டல் காஸ்ட்டு எல்லாமே சேர்த்து 2240. அண்டு அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து கீழே வந்து அந்த எல்இடி அவுட்ரு ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்க. அண்டு சரியாக வந்து மறைஞ்சிருக்கு, சரியாக தெரியல அது. அண்டு அது பார்த்திங்கன்னா ஒரு 150 ரூபா கிட்ட. டோட்டலி பார்த்திங்கன்னா வந்து 2354 ரூபா 23 காசு வருது. அண்டு அது மட்டும் இல்லாமல் இதனுடைய ப்ரைஸ் ரேஞ்ச் பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா வந்து இது வந்து ஒரு காஸ்ட்டு போட்டிருப்பாங்க. தென் கீழே வந்து ஒரு காஸ்ட் வந்து செப்பரேட்டாக தனியாக வரும். அதனுடைய ப்ரைஸ் பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா அது வந்து எவ்வளோ இருக்குன்றதை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2700 ரூபா சம்திங் இருக்குது. அண்டு நான் காட்டிடுறேன் உங்களுக்கு டீட்டெயிலாக நான் சொல்லிடுறேன் எப்படி இருக்குன்றத. தென் இது தான் கைஸ் அந்த ஃபுல் கவர்டாக. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்திங்கன்னா வந்து இதில் வந்து 2600 ரூபா கிட்ட போட்டிருக்காங்க. அண்டு அதே மாடல் தான், மாடல் போட்டு அந்த நம்பர் எல்லாம் ஐடி எல்லாம் போட்டுட்டு அண்டு இதில் வந்து ஜிஎஸ்டி அண்ட் எஸ்ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து அப்படி இப்படின்னு ஒரு 196 ரூபா ப்ளஸ் 196 ரூபா சம்திங் எதுவும் ஒன்று போட்டு கொடுத்துருக்காங்க. அண்ட் டோட்டலி பார்த்திங்கன்னா 2699 பைசா அப்படின்றது கொடுத்துருக்காங்க. தென் கீழே பார்த்திங்கன்னா அந்த 100 ரூபா சார்ஜஸ்க்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க பார்த்திங்கன்னா 177 ரூபான்றது கொடுத்துருக்காங்க. அண்ட் டோட்டல் காஸ்ட் பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா வந்து இதுக்கு வந்து லேபர் தான், ஏன்னா நம்ம வந்து ஓன் டேமேஜ் பண்ணும்பொழுது இது வந்து டோட்டல் காஸ்ட் பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா லேபர் சார்ஜஸும் சர்வீஸ் சார்ஜஸும் போடுவாங்க. இந்த சார்ஜஸ் பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா லேபருக்கு வந்து 177 ரூபாயா. அண்ட் அது மட்டும் இல்லாமல் டோட்டல் பார்ட் ஆஃப் அமௌண்ட்டு பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா 2600 கொடுத்துருக்காங்க. அண்ட் அது மட்டும் பார்த்திங்கன்னா டேக்ஸ் அமௌண்ட்டு பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா 423 ரூபா கொடுத்துருக்காங்க 96 பைசா. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்வாய்ஸ் அமௌண்ட்டு பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா டோட்டலி 2777 ரூபா 99 காசுன்றது கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு 2700 சம்திங் 2800 ரூபா கிட்ட வருது. அண்டு இது பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் வந்து சேஃபாக வச்சுக்கிறது பெட்டர். அண்டு ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா லைட் வந்து கிடையாது. அண்டு பிளாஸ்டிக்கில் தான் வந்து கொடுத்துருக்காங்க, பல்பாக அந்த மாதிரி கொடுக்கல. அண்ட் கிளாஸ் மாதிரி இல்லை, நார்மலி வந்து
சிம்பிளாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு சின்ன இன்ஃபர்மேஷன் தான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கணும் விருப்பப்பட்டது. அண்ட் வந்து இந்த ஹெட்லைட்டோடைய ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஒரு சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அண்ட் இந்த வீடியோவில் வந்து நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக தான் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆளில் போட்டுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலராக ரீச் ஆகும். அண்ட் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் லீவ் பண்ணலாம், உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை கொடுக்குறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். தன் பாய் பி4 தமிழ் டெக். பிடித்து இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கலாம். அண்டு கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் லீவ் பண்ணலாம், நான் கண்டிப்பாக வந்து ரிப்ளை கொடுக்குறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகம் வந்து லீவ் பண்ணலாம் அண்ட் கமெண்ட் பண்ணலாம். அண்ட் இதுதாங்க எல்இடி செட்டப். அண்ட் எல்இடி வந்து செக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் இருக்குது. அண்ட் சின்ன இன்ஃபர்மேஷன் தான், இதுதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் விருப்பப்படுது. அண்ட் எல்இடி லைட் வந்து சப்போஸ் இதெல்லாம் வந்து வாங்கியிருந்தேன்னா ப்ரைஸ் வந்து இவ்வளோ வந்து கொடுத்துருக்காங்க தான் ஷேர் பண்ணி விருப்பப்படுது. அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். தான் பாய் பி4 தமிழ். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் ஓகே பாய்.